Hi friends, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினா email notification அப்படிங்கற add-on பத்தி பார்க்க போறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணனும் அப்படினா நம்மளோட browserல போய்ட்டு Google Forms அப்படினு சொல்லி டைப் பண்ணி சர்ச் கொடுக்கணும். அப்படி சர்ச் கொடுத்தோனே பார்த்தோம்னா நம்மள வந்து இன்னொரு பேஜுக்கு வந்து ரீடைரக்ட் பண்ணி எடுத்துட்டு போவோம். அதுல பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஒரு லிங்க் இருக்கு Google Forms free online service for personal use னு சொல்லிட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு போனீங்க அப்படினா அந்த இடத்துல என்ன இருக்குன்னா go to Google Forms அப்படினு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. இத பத்தின ஃபுல் ரிவ்யூ வந்து நான் ஆல்ரெடி இன்னொரு வீடியோல கொடுத்திருக்கேன் Google Forms பத்தி. அதோட லிங்க் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், வேணா பாத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த பேஜுக்குள்ள போனோம் அப்படின்னா நியூவா கிரியேட் பண்ணணும் அப்படின்னாலும் கிரியேட் பண்ணிக்கலாம், அப்படின்னா டெம்ப்ளேட்ஸ் இருக்கும். நான் இப்போ என்ன பண்ண போறேன் அப்படின்னா ஆல்ரெடி கிரியேட் பண்ண ஒரு குவிஸ் தான் எடுத்துக்க போறோம். ஒரு மாடலுக்காக நான் நியூவா இப்போ கிரியேட் பண்ணல. ஸோ இப்போ நான் அதை வந்து வேணுங்கிறத சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிட்டேன்னா இப்போ எனக்கு அந்த பேஜ் வந்துருதான். இந்த பேஜ்ல நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா அந்த 3 டாட்ஸை கிளிக் பண்ணி add-ons அப்படிங்கறது கொடுக்க போறேன். சோ அந்த add-ons அப்படிங்கும்போது நமக்கு தான் லிஸ்ட் ஆஃப் add-ons வரும் இல்லையா? அதுல நான் இப்போ எதை சூஸ் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தோம்னா இமெயில் நோட்டிபிகேஷன்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு add-on தான் சூஸ் பண்ண போறேன். ஸோ இமெயில் நோட்டிபிகேஷன்ஸ் சூஸ் பண்ணிட்டு அதை என்ன பண்றேன், இன்ஸ்டால் பண்றேன். ஸோ இன்ஸ்டால் கொடுங்க. இந்த இமெயில் நோட்டிபிகேஷன் எதுக்காக அப்படின்னா நீங்க குவிஸ் அட்டென்ட் பண்றாங்க இல்லையா, அந்த ரெஸ்பான்சஸ் வந்து அவங்களுக்கு ஒரு மெயில நோட்டிபிகேஷனா போகும். ஸோ அதுக்காக உள்ளது அது. அவங்க இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சர் பண்ணிருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு வந்து சேவ் பண்ணி வச்சுக்கிறதுக்காக. ஸோ நீங்க கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தோன்னே இன்னொரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆயிருக்கு. அதுல என்னன்னா இமெயில் ஐடி சூஸ் பண்ண சொல்லும். உங்களோட இமெயில் ஐடியை சூஸ் பண்ணிக்கோங்க. இது யார் பண்ணணும் அப்படின்னா சென்டர் பண்ண வேண்டியது. அந்த குவிஸ் கிரியேட் பண்ணிருக்காங்க இல்லையா, அந்த சென்டர் தான் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே பண்ணணும். ஸோ இப்போ அவங்களோட மெயில் ஐடி சூஸ் பண்ணிட்டு இது எல்லாத்தையுமே வந்து அக்ரி கொடுத்துக்கோங்க. இது எல்லாமே எதை பத்தினதுன்னா கூகுள் டிரைவ்ல போய் ஸ்டோர் பண்றதுக்காக டீடைல்ஸ் தான். ஸோ கொடுத்ததுக்கு அப்புறம் என்னன்னா அது வந்து லோட் ஆகும். உங்களுக்கு லோட் ஆகி என்ன ஆகுதுன்னா இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கு. இன்ஸ்டால் ஆயிட்டு அப்படின்னா நமக்கு ஒன்ஸ் வந்து ஒரு நோட்டிபிகேஷன் கொடுக்கும். ஸோ இப்போ நோட்டிபிகேஷன் வந்துட்டு டன் கொடுத்துருங்க. டன் கொடுத்துட்டு இந்த பேஜ் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து என்ன பண்ணணும், add-ons கிளிக் பண்ணிட்டு இமெயில் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுக்கணும். அதுல பார்த்தோம்னா இமெயில் நோட்டிபிகேஷன் கிரியேட் பண்ணலாம், மொபைல் நோட்டிபிகேஷன் கிரியேட் பண்ணலாம், ஃபார்ம் செட்டிங்ஸ் மேனேஜ் பண்ணிக்கலாம், ஃபார்ம் நோட்டிபிகேஷன் வந்து அகைன் ரீசெட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. இப்போ நம்ம கிரியேட் இமெயில் நோட்டிபிகேஷன் அப்படிங்கறத கொடுக்க போறோம். அப்படி கொடுத்ததுமே பார்த்தா தனியா ஒரு பாக்ஸ் உங்களுக்கு ஒன்று ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ அதுல பார்த்தோம் அப்படின்னா லோட் ஆகி தான் நமக்கு வரும். ஸோ இங்க என்ன பார்த்தா ரூல் நேம் கொடுத்துருக்காங்க, கேட்டிருக்காங்க என்ன இமெயில் அட்ரஸ், யாருக்கு இமெயில் போகணுமோ அவங்களோட அட்ரஸ். சென்டர்ல பார்த்தோம்னா நம்மளோட மெயில் ஐடி, எந்த மெயில் ஐடி வச்சு இது இன்ஸ்டால் பண்ணமோ அந்த மெயில் ஐடி இருக்கும். அது யார் அனுப்புதா இது ஹெட்டிங் வரும் அப்படிங்கிறதுக்காக கூகுள் ஃபார்ம்ல கொடுத்துருக்காங்க. சென்ட் பை கூகுள் ஃபார்ம் அப்படின்ட்டு வரும். ஸோ அது மாதிரி நாங்க அங்க சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா பண்ணிக்கலாம். இங்க இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் எல்லாத்துலயுமே இல்ல மெயினா நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னா யாருக்கு இமெயில் நோட்டிபிகேஷன் போகணுமோ அந்த அட்ரஸ் தான் ப்ராப்பரா கொடுக்கணும். நான் இப்போ என்ன பண்றேன் அப்படின்னா ஒரு மெயில் ஐடி கொடுக்குறேன். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மெயில் நோட்டிபிகேஷன் அப்படிங்கிறது போகுது. இது யாரெல்லாம் அட்டன் பண்றாங்களோ அவங்களோட மெயில் ஐடி எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துக்கலாம். மோர் தென் ஒன் இதுல யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நான் ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரே ஒரு மெயில் ஐடி மட்டும் கொடுக்குறேன். இதை கொடுத்துட்டு என்ன பண்றேன் அப்படின்னா சேவ் பண்ணிக்கிறேன். சேவ் ஆயிடுது நமக்கு. சேவ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அடுத்த ஒரு ஆப்ஷன்ஸ் நம்ம கொடுத்துருக்காங்க. அப்கிரேட் பண்றோம் அப்படின்னா பண்ணிக்கலாம். அது டாக்குமெண்ட் ஸ்டுடியோல போயிட்டு நம்ம ஏதாவது அட்டாச் பண்ணணும் அப்படின்னா அதுக்காகலாம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அதுல பார்த்தோம் அப்படின்னா அது அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த அப்டேட் கொடுத்தேன் அப்படின்னா அது எங்க போகணும்னா அகைன் இன்னொரு பேஜ் வந்து போகும் நமக்கு. அந்த பேஜ்ல போயிட்டு என்ன பண்ணலாம், நம்ம கொடுத்துருக்க செட்டிங்ஸ்ல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து அதெல்லாம் பண்ணிக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம் அப்படின்னா டேட், டைம், பிளேஸ் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பொதுவா இந்தியாவுக்கு அப்படின்னு பார்த்தா GMT + 5.5 hours தான் நமக்கு வந்து யூஸ் ஆகும். நம்ம யூஸ் பண்ணிக்கிற டைம் நம்மளோடது அதுதான். ஸோ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா அதை தேடி அந்த GMT + 530 hours அப்படிங்கறத சூஸ் பண்ண போறோம் இந்தியாவோட டைமிங்க. ஸோ அதில் பார்த்தோம்னா எல்லா கண்ட்ரீஸோட டைமிங்ஸுமே இருக்கும். நம்மளோடது GMT + 530 hours அதை சூஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கீழே மந்த், டேட், இயர் அந்த ஃபார்மேட்ல டேட்டை கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன பண்ண போறோம், மந்த் அப்படின்னா இப்போ ஜான்வரி அப்படிங்கும்போது JAN அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் 3 letters. நம்ம பொதுவாக மந்த்துக்கு 3 letters நோட்டிபிகேஷன் கொடுப்போம் இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம இங்கே கொடுக்க போறோம். April 30, 2020 இயர் அதை வந்து என்ன பண்ணிக்கிறோம் இங்க டைப் பண்ணிட்டு அப்டேட் அப்படிங்கிற இதை கிளிக் பண்ணிட்டா போதும். இது வந்து என்ன ஆகும்னா இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் அப்டேட் ஆயிடும், இது என்னைக்கு பண்ணிருக்கோம் அப்படிங்கிறது. தென் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ரிவியூ பார்க்கலாம். இப்போ ப்ரிவியூ கொடுத்துட்டு பார்த்தோம்னா அந்த குவிஸை வந்து அட்டன் பண்ண போறோம். அதாவது ஒருத்தரோட மெயில் ஐடி கொடுத்து நான் இதுல என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா அங்க யாருக்கு சென்ட் பண்ண சொல்லியிருக்கேனோ அவங்களோட மெயில் ஐடியை வச்சுதான் நான் வந்து இந்த இடத்துல பண்ண போறேன். ஸோ இப்போ மெயில் ஐடி
டைப் பண்ணிக்கிறேன். தென் நேம் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ நேம் டைப் பண்ணிக்கிறேன். நேம் டைப் பண்ணதுக்கு அப்புறம் கீழே கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் வந்து அட்டென்ட் பண்றேன். 2 கொஸ்டின்ஸ் இருக்கு இங்க. இந்த 2 கொஸ்டின்கான ஆன்சர் அட்டென்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்ததுன்னா நமக்கு தேங்க்யூ அப்படின்னு சொல்லிட்டு சப்மிஷன் கரெக்டா வந்துருச்சு அப்படின்னு நோட்டிஃபை ஆயிட்டு வியூ ஸ்கோர்ல பார்த்தோம் அப்படின்னா நம்ம பண்ணிருக்கிறது இந்த இடத்துல வரும். ஓகேயா, இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா நம்மளோட மெயில் ஐடியை ஓபன் பண்ணிக்கிறோம். ஓபன் பண்ணி பார்த்தா அதுல ஒரு நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. பார்த்தோம்னா என்ன ஆயிருக்கு, இந்த இடத்துல ஒரு மெயில் வந்திருக்கு எந்தெந்த கொஸ்டின் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இமெயில் அட்ரஸ்ன்னு சொல்லிட்டு எந்த மெயில் அட்ரஸ்ல இருந்து பண்ணிருக்காங்க, அவங்களோட நேம், எந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்க, அது கரெக்டா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ இப்படிதான் என்ன பண்ண போறோம்னா இமெயில் நோட்டிபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது கொடுக்க போறோம். அதுல செட்டிங்ஸ்ல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணோம் அப்படின்னா மேனேஜ் ஃபார்ம் செட்டிங்ஸ் அப்படிங்கறத கொடுத்துட்டு அதுல இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை நமக்கு ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஓவராலா இந்த இமெயில் நோட்டிபிகேஷன் அப்படிங்கிறது எதுக்காகனா நம்ம இந்த குவிஸை வந்து அட்டன் பண்ணிடுறோம். பட் இந்த கொஸ்டின்ஸ்க்கு இதுதான் ஆன்சர் நம்ம கொடுத்தது, அது கரெக்டா தப்பா அப்படின்னு நம்ம ஃபியூச்சர்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஸோ அதுக்காக தான் என்ன பண்றோம், இந்த இமெயில் நோட்டிபிகேஷன்ஸ் அப்படிங்கிற ஆட் ஆன யூஸ் பண்றோம். தேங்க்யூ.